திரும்ப அதுக்குதான் கூட கூப்பிட்டுருக்கோம். ஏன்னா டெய்லியா செய்வான். டெய்லியா? ஆமா, இல்ல 2 நாள் ஒருக்கா செஞ்சிருவான் ஆஃபீஸ் போயிட்டா. அது மறந்தாச்சு, நானும் கேட்க மறந்தாச்சு. அது குளிக்கிறது தான் அவ்வளோ இது பண்ணிட்டு கூப்பிடும் அவனை. இன்னும் வேணுமா? ரெக்கை கிட்ட வேணுமா? திரும்ப 2 வந்துதா? 1 தான் வந்திருக்கு. 1 தான் நல்லா குளிக்குது. பெருசா வெளியில வந்துருச்சு. அது இன்னும் வந்து அதுக்கு சேர்த்து ஆடுறா பக்கி சோம்பேறி. அவனை அடிக்கணும். போகலாம். இது பாருங்க எப்படி தூக்கி தூக்கி நல்லா குளிச்சுட்டு செல்வோம். குளிஞ்சு வர காமிக்கிறாங்க. அதுக்கடி அது என்ன பண்ணுவேன், முதல்ல பயந்து ஓடணும். அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சது. இது கொஞ்சம் காமிக்கிட்டு பாரு. அது பாரு, அங்க தண்ணி அடிச்சா ஓ காய வைக்கிறாங்க. ட்ரையர் போட்டு காய வை செல்வான். இன்னைக்கு அந்த ட்ரே கழுவிட்டு வெளியே போய் பாரு என்ன அழகா விரிச்சு காமிக்குது. உள்ள இருந்துட்டே வெளியே வர கஷ்டமா இருக்கு. வீடியோ பார்த்தா கத்துக்கிட்டேன். ஒரு வீடியோல ஒருத்தர் செஞ்சா, அவன் செய்யும் போது இதே மாதிரி தான் அது ரக்கி விரிச்சு காமிக்கும். அது வரைக்கும் வெளியே வர கஷ்டமா இருக்காம்மா உங்களுக்கு? அது இது கூடயே வந்தா நடந்து வந்தா வந்துடும். திரும்பி காமிக்கு, திரும்பி காமிக்கு. அதெல்லாம் ரேவதி சொன்னான், பாத்ரூம் போறதுலாம் கழுவிட்டு போகுது. ரேவதி சொல்லிட்டே இருந்தான் வீடியோ பார்த்துட்டு, பாத்ரூம் போற இடம்லாம் கழுவுக்குமா அது அப்படின்னு. ஏன்னா ஆக்சுவலா எல்லாமே காலையில குளிக்கும். நீங்க டேங்க்ல மேல தண்ணி ஒழுக ஆரம்பிச்சுதான் எல்லாம் வந்து குளிக்கும். அணில் முதல்ல கொண்டு குளிக்கும். முதல்ல காக்கா வந்து நல்லா குளிக்கும். போதுமா? மைனா விட்டு போதும், எல்லாம் கீழே தண்ணியாயிட போகுது. இந்த ட்ரேவை கிளீன் பண்ணிட்டு இருந்தீங்க, அந்த தண்ணிலாம் அதெல்லாம் கிடக்கும். மேலே இருக்கவங்க தான் நல்லா குளிச்சு எப்படி காய வைக்கிட்டு வர பாருங்க. இன்னும் அடிப்பியா சரியா குளிக்க வச்சிருவான். கீழே வச்சிருந்து வரேன்.